ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ டைம் வந்து 10:45. அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேனை ஆன் பண்ணிட்டு தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஃபேனை ஆஃப் பண்ணல. ஸோ நான் இப்போ வந்து ஒரு சில விஷயத்த நான் இதில் பேசலான் இருக்கேன். நான் இது பார்த்திங்கன்னா நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா நான் ஃபேஸ் பண்ண ஒரு சில விஷயங்கள். நான் ஃபேஸ் பண்ண ஒரு சில விஷயங்களில் பல தடவை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அண்டு எங்கள் வீட்லேயும் நான் அந்த விஷயத்த நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அண்டு வெளியிலையும் நான் அந்த விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது எதுன்னா, அது என்ன விஷயம்னா, ஃபேஸை அப்சர்வேஷன் பண்ணி ஒருத்தனோட மூஞ்சியோடைய வடிவம், அவனுடைய ஃபேஷியல் ரியாக்ஷன், அதை வச்சு அண்டு இப்போ அதை வச்சு அவங்க ஒரு திங்கிங்கில் போகிறாங்க. பட் அது யதார்த்தத்தில் சாத்தியம் கிடையாது. ஏன்னா ஒரு திங்கிங் வந்து எல்லாமே என்வாயர்மெண்ட் வைஸில் வேரியேஷன் ஆகும். அண்ட் டிபெண்டிங் அப்பான் த பர்சன், டைம் எல்லாமே மாறும். ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறும். ஒரு சில வார்த்தைகள் வந்து ஒரு சில இடத்துல ஒரு அர்த்தம் கொடுக்கும், 100 இடத்துல 100 அர்த்தம் கொடுக்கும், நிறைய இடத்துல விதவிதமான அர்த்தங்கள் கொடுக்கும். அண்டு எல்லாமே கொஞ்சம் மாறிட்டே இருக்கும். பட் இந்த ஃபேஸ் அப்சர்வேஷன் பண்ணி பண்ணுறாங்க. இது எவ்வளோ மோசம்னு எனக்கு தெரியல. பட்டு ரொம்ப மோசம். அதாவது ரொம்ப மோசம். அந்த மோசத்தில் எந்த அளவுக்கு மோசம்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. அது இதுலேயே நிறைய விஷயம் கற்றுக்கிட்டே இருக்கேன். நான் ரொம்ப அநாயகமாக இருக்குது எங்களுடைய அப்சர்வேஷன் எல்லாமே. ஒரு சில பேர்லாம் லிப்ஸை உத்து பார்த்து அவங்க ஒரு ஒப்பீனியன் ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆக்சுவலாக டிஸ்கஸ்டிங் அண்ட் கிரிஞ்சாக இருக்குது. அப்பா, என்ன அணையானம். ஸோ இந்த மாதிரி முகத்தை பார்த்து ஃபேஷியல் இது பண்ணுறது பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே இது ஃபேஸ் ரியாக்ஷனு அதை வச்சு பார்ப்பாங்க. அது ராஜியாக இருக்கட்டும், அவளும் பார்த்திங்கன்னா ஊற்று பார்ப்பா. அப்புறம் நிர்மலா சொல்ல தேவையில்ல, ஒரு மான்ஸ்டர், டெவில், ஈவில், ஃப்ராடு. அவள் பார்க்குற ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் ரொம்ப அருவருப்பான ஒரு விஷயம். அது எப்படின்னு எனக்கு தெரில. அதாவது நான் வந்து ரொம்ப சைல்டாக இருக்கும்போதே அவங்க என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் செக் பண்ணுவாங்க. அது ஆக்சுவலாக சட்டப்படி அது தப்பு அது. அண்டு பட்டு இந்த மாதிரி ஒரு கிரிமினல் ஃபேசிஸ்ட் பர்சன்கிட்ட போய் நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த வீட்டில் பிறந்ததே ஒரு தந்திரம். இந்த வீட்டில் பிறந்ததே ஒரு கெட்டது தான். ஸோ மாட்டிக்கிட்டு நான். ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்களாம் சரி, எங்கள் அம்மா சைடு சொந்தக்காரங்களும் சரி, எங்கள் அப்பா சைடு சொந்தக்காரங்களும் சரி, மூஞ்சி ஊற்று பார்த்து அந்த ஃபேஷியல் ரியாக்ஷன்லாம் வச்சுட்டு அவங்க ஒரு அப்சர்வேஷன் பண்ணி திங்க் ஹெட் என்ற ஒரு விதத்தில் போவாங்க. அது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு சைல்டிஷாக, ஒரு டிஸ்கஸ்டிங்காக தெரியும் எனக்கு. ரொம்ப மட்டமான ஒரு பிஹேவியர். ஸோ இதில் இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுது? இந்த மாதிரி பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் பீப்புளில் இருந்து நம்ம எப்படி எஸ்கேப் ஆகுது? இது நம்ம ஃபர்தராக என்ன பண்ணலாம்? அது ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் இதுவரை அவங்க பார்த்ததில் இதுவரை அந்த நபர்கள்லாம் பார்த்துருப்பாங்களா, மூஞ்சி ஊற்று பார்த்து ஒரு அப்சர்வேஷனை வச்சு நம்மளை நோண்டி நம்மளை விருப்பத்தி இருப்பாங்கள. ஸோ அதுக்கான பதிலெலாம் ஒரு சில பதிலெலாம் இருக்குது. அந்த பதிலெலாம் அந்த நாய்கிட்ட சொல்லணுமா, இல்லை அப்படியே விட்டுட்டு நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி போகலாமா? அதான் யோசிச்சிட்ருக்கேன். சரி, எப்படி பண்ண போகிறேன்னு தெரில. ஸோ அதனால் இது சும்மா ரெக்கார்ட் பண்ணி இப்படி ஷேர் பண்ணலான்னு பார்த்தேன். ஸோ இதுதான். அண்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம், இந்த மாதிரி பீப்புளை பார்க்குறது. அதனால் நம்ம ஏற்கனவே ஏதோ வாழணுன்ட்டு வாழ்ந்துட்டுருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. ஏதாச்சும் கிட்டது நடந்தால் கூட நான் அக்செப்ட் பண்ணுறது நல்ல ரெடி. அதாவது ஏதாச்சும் டெட்டு, நான் சாகிறதுக்கு நான் ரெடின்னு சொன்னேன், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில. ஸோ வாழ்கிற வழிக்கும் நம்ம கொஞ்சம் சமாளிக்கணும், கற்றுக்கணும், அதெல்லாம் பார்க்கணும். பட் அது எப்படின்னு பண்ணுறதுன்னு தெரில, சுத்தமாக தெரியல. பட் கண்டிப்பாக லேர்ன் பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக. ஸோ பார்ப்போம்.
அண்டு இந்த மாதிரி பீப்புள் பார்த்திங்கன்னா எங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னா சாண்ட்லர் கிருபாகரன்னு ஒன்று இருக்கும், ஒருத்தருப்பான். அவன் வந்து எப்படி என்ன பண்ணுவான்னா, ஏதாச்சும் ஒன்று கமெண்ட்ரி ஒன்று பாஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை ஊற்று ஊற்று பார்ப்பான். ஏன் எதுக்குன்னு கேட்குறான். நானே கேட்டிருக்கேன் ஏன் எதுக்கு பார்க்குறேன்ட்டு. பட்டு அவன் பதில் வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவான். ஆனால் ஊற்று ஊற்று பார்ப்பான், எதுக்குன்னு தெரில. ஸோ அந்த க்ரீப்பியான பிஹேவியர் வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு ஹாண்டிங்காக தெரியல அப்போது. சில டைம் இரிட்டேஷனாக இருக்கும், பட் ரொம்ப ஹாண்டிங்காக தெரியல. ஆனால் இப்போது அதை யோசித்து பார்க்கும்போது அது கொஞ்சம் கதைக்கு ரொம்ப க்ரீப்பியாக தான் தெரியுது. அண்டு அந்த மாதிரி நான் நிறைய இடத்துல நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன் அந்த மாதிரி. அண்ட் இவங்க இப்படி ஒரு பேட்டர்னை வச்சுட்டு திங்க் பண்ணுவாங்கன்றது தெரியாது, இல்லைனா அவாய்ட் பண்ணியிருப்பேன் நான் இவங்கள. அண்டு ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. அண்டு இந்த மாதிரி ப்ரீ அசம்ஷன் திங்கிங்கோட எல்லோரும் சுற்றுறானுங்க, இதெல்லாம் ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குது. ஓகே, இப்போ டைம் வந்து 10:56. இப்போது நான் வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணேன்னா, பாஸ் ஆகிக்கிட்டு நான் வந்து ஒரு சில புக்ஸ்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன் நான். ஓகே, ஏன்னா ஒரு சில புக்ஸ்லாம் நான் ஆக்சுவலாக ரீடிங் லிஸ்ட்டில் இருக்கேன், அதை நான் படிக்கணும். அது ஏற்கனவே நான் இந்த ஆர்ட் ஆஃப் திங்கிங் கிளியரிங்லேன்னு ஒரு புக் இருக்குது, அது ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன் நான். அது பட் மறுபடியும் நான் ஃபஸ்ட்லேருந்து நான் படிக்கணும். நான் அந்த புக்கு நான் கொஞ்சம் வேறு மாதிரி பிளான் பண்ணி படிக்கலான்ட்டு நான் இருந்தேன், அதனால தான் ஸ்டாப் பண்ணேன் நான். ஸோ அதாவது ஃபிசிக்கல் நோட்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு படிக்கலான்ட்டு நான் இருந்தேன். பட்டு இப்போது எனக்கு கொஞ்சம் அதுக்குன்ட்டு ஒரு கொஞ்சம் ஐடியாஸ்லாம் இருக்கா எப்படி பண்ணணுன்ட்டு. ஸோ அதான் செக் பண்ணி பார்த்தேன் நான் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கானா இல்லையான்ட்டு. அந்த இபப் ஃபைல் இஇயூபி ஃபைல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஸோ இருக்குது. ஸோ அதான் பார்த்துட்டு வரேன் இப்போது. அண்டு இப்போ நான் இவ்வளோ நேரம் நான் எதை பற்றி பேசிட்டு இருந்தேன்னா, இந்த மூஞ்சை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே ஒரு ப்ரீ அசம்ஷன் திங்கிங் கன்ஃபார்மிட்டியாக இருக்காங்க, அதெல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் அதெல்லாம் அந்த புக்கில் இருக்குது. ஆனால் அந்த புக்கு இதை பற்றி பேசும்போது எனக்கு அந்த புக்கு ஞாபகம் வந்தது, ஆர்ட் ஆஃப் திங்கிங் கிளியர்லேன்னு. ஸோ அதான் அந்த புக்கு போய் செக் பண்ணி பார்த்தேன். அண்டு ஸோ இதுதான். ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அண்ட் சொந்தக்காரங்க ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அவங்ககிட்ட அந்தளவுக்கு பழக்கவழக்கம்லாம் கிடையாது. பட்டு அவங்க பழகின வரைக்கும் அவங்க மோஸ்ட்லி இதை யூஸ் பண்ணி தான் பார்ப்பாங்க, கன்ஃபார்மிட்டியோடய பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஸ்கூல் காலேஜஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட தான் நான் செம்மையாக போய் மாட்டியிருக்கேன் நான். அண்ட் இவனுங்களை இதை நான் அதை அவாய்ட் பண்ணியிருந்துருக்கணும். அவங்கள முதல்ல வெறுப்பாக பேசியிருப்பாங்க, யாராச்சும் என்கிட்ட வெறுப்பாக பேசுனா அவங்களக்கிட்ட நான் மறுபடியும் பேச முயற்சி பண்ணி பார்ப்பேன், ஏன்னா ரொம்ப ஹர்ட் ஆயிடுவேன் நான். அதெல்லாம் மறுபடியும் பேசி முயற்சி பண்ணி ரொம்ப காம் டவுன் பண்ண பார்ப்பேன். ஸோ பட் அது ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து எனக்கு பேக் ஃபயர் தான் இருக்குது. 95% சொல்லலாம், 95%. ஸோ எனக்கு பேக் ஃபயராக தான் இருக்குது. ஸோ அதனால் நான் மோஸ்ட்லி அதுலேருந்து விலைக்கு வரணுன்ட்டு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். பட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் நிறைய பேரை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுறேன், அதனால தான் நிறைய பேர் ட்ரஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு நிறைய பாதிப்புலாம் இருக்குது, நிறைய ஹர்ட்டிங்கான விஷயம்லாம் நிறைய நடக்குது. ஸோ இது ஒன்று நான் இங்கே ஆட் பண்ணிடுறேன். ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி பீப்புளை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரில. அண்டு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம், பார்ப்போம். அப்படி தான் சொல்லணுது, அப்படி தான் சொல்ல தோணுதுன்னு. ஸோ இதுதான். வேறு ஏதாச்சும் ஆட் பண்ணுமா? அண்டு இந்த நைட்டு பார்த்திங்கன்னா இந்த இரவு நேரம் பார்த்திங்கன்னா இப்போ டைம் வந்து 11 o'clock நைட். ஸோ எனக்கு இப்போது இந்த தாட் இருந்தது, அதை நான் பேசிட்டேன். எனக்கு இப்போது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கேன். ஸோ எனக்குள்ளே ஒரு சில விஷயம் இருந்தது, அதை இதில் பேசி ரெக்கார்ட் பண்ணி ஷேர் பண்ணதில் எனக்கு சூப்பர் ஹாப்பி. ஸோ இதுதான். ஸோ கொஞ்சம் அப்படியே தலையில் இருந்த ஹெவியான தாட்டை வந்து ரிலீஸ் பண்ணி நான் மாதிரி இருந்தது. அப்புறமா இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இன்றைக்கி
இந்த ஸ்கூமி வண்ண காவியங்கள் ஸ்கூமி வண்ண காவியங்கள் அந்த பாட்காஸ்டிங் கேட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசின்னு இருந்தாங்க. அண்ட் அமெரிக்கன் இண்டிபெண்டன்ஸ் டே பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி பற்றி அந்த பாட்காஸ்டிங். ஸோ நல்லா இருந்தது. ஸோ இதுதான். ஸோ இது தவிர்த்து வேறு என்ன, இந்த பாட்காஸ்டிங் பார்த்ததை பற்றி நான் செப்ரேட்டாக ஒரு செப்ரேட் வீடியோ கிடையாது, அந்த லென்த்தான வீடியோலேயே நான் அதை ஆட் பண்ணி நாளைக்கு பேசுவேன். ஸோ இதுதான். அண்டு ஸோ ரிகார்டிங் இந்த மூஞ்சை பார்த்து ஊற்று பார்க்குறவங்க பார்த்திங்கன்னா நீட்டாக ஷர்ட் போட்டுருவாங்க. அயன் பண்ணி ஷர்ட் போட்டு அப்படியே ஒரு ஜென்டில்மேன் மாதிரி போஸ்டர் கொடுத்து ரொம்ப ஹேர்லாம் ட்ரிம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா சாதாரண மக்கள் கூட இந்த மாதிரி பீப்புளெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பாங்க, பயங்கர டாக்ஸிக்காக இருப்பாங்க. அண்டு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசம். அதேமாதிரி பசங்க மட்டும் கிடையாது, ஃபீமேல் சைட்லேயும் பார்த்திங்கன்னா ஃபேஸ் ரியாக்ஷனை அப்சர்வ் பண்ணி அவங்கெல்லாம் ஒரு ஒப்பீனியன் ஒன்று க்ரியேட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய டாக்ஸிக் நேச்சராக இருக்கும். அண்ட் நம்மளுக்கு ரொம்ப ஆபத்தை கொடுக்கும். ஸோ இதுதான் இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுதான். அதுக்கப்புறம் வேறு என்ன, ஸோ இதுதான். அண்ட் இதோட நான் இதை ஸ்டாப் பண்ணிடுறேன். அண்ட் பை குட் நைட். இப்போ டைம் வந்து 11:03 அண்ட் பை லவ் யூ ஆல்.